வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பே. தமிழகத்தில் வரும் 24ஆம் தேதி வரை மழை பெய்யும். இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் வானிலை ஆய்வு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் இது குறித்து வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தென் தமிழக கடலோர பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாகவே இன்று தென் வட தமிழகம் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை தென் தமிழகம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை மறுதினம் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 22 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும். மீனவர்கள் எந்த எச்சரிக்கையும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வரை தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முழுவதுமே கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா மிக கனமழையுடன் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வந்திருக்கிறதால் ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டு வந்துட்டு கொண்டிருக்கிறது. இதே மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சு கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.